டேய் என்னடாங்க சத்தம்? நான் தான்ப்பா. நக்கல் இருக்கட்டும், அதுல விக்கல் சத்தம் வித்தியாசமா டபுளா கேக்குது. நக்கல்லாம் இருக்கட்டுங்க, விக்கல் எதனால் வருதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நார்மலாகவே நம்மளுடைய நெஞ்சு பகுதியும் நம்மளோட வயிறு பகுதியும் பிரிக்கிறதுக்கு டயஃப்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தசை இருக்கும். இந்த தசையில் ஏற்படுற பிடிப்பு தான் வந்து நமக்கு விக்கலாக வெளிப்படுது. இந்த விக்கல் வர்றதுக்கான காரணம் நிறையா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான காரணங்களாக ஃபுல் ஸ்டொமக் சாப்பிட்றது, ரொம்ப கார்பனேட்டட் ஆர் பேக்கட் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, அப்புறம் அல்சர் தொந்தரவு. இந்த விக்கலை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, மோஸ்ட் ஆஃப் தி டைம் விக்கல் வந்து தானாகவே சரியாயிரும். அதை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி குடித்தாலே போதும். ஆனால் 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்கு மேலே இருக்கிற விக்கலை வந்து நம்ம அலட்சியப்படுத்தாமல் டாக்டரை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம விக்கலை சரி பண்ணுறதுக்கு சில எக்ஸசைஸும் இருக்குது. அந்த எக்ஸசைஸ் என்னன்னு ஒரு வீடியோவாக வேணும்னா கீழே விக்கல்னு கமெண்ட் பண்ணுங்கள்.